பிரைஸ் தி லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈஸ்டர் வாழ்த்துதலை தேவ பிள்ளைகளாகிய உங்கள் யாவருக்கும் எங்கள் திருச்சபையின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனின் உயிர்த்தெழுதல் அது உலகத்தை மாற்றுகிறது. தேவனுடைய உயிர்த்தெழுதல் அது தேசத்தை மாற்றுகிறது. தேவனுடைய உயிர்த்தெழுதல் உன்னையும் என்னையும் மாற்றி அமைக்கக்கூடிய சகல வலிமையும் வல்லமையும் பெற்றிருக்கிறது. இந்த உயிர்த்தெழுதலில் நாளிலே இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை எடுத்து வாசியுங்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்திலே சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவர்களாய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். கிறிஸ்து நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி, தேவனை விட்டு பிரிந்திருந்த நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி, பாவம் நம்மை பிரித்து விட்டது. அதனால் தேவன் அதற்கு கிரயமாக தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் சிந்தி இப்பொழுது தன் உயிர்த்தெழுதலின் வாயிலாக நம்மை தேவனோடு சேர்த்தார். அவர் மாம்சத்தில் இருக்கிற பொழுது எப்படி இருந்தாரா? நீதி உள்ளவராய் இருந்தார். அதைத்தான் நான் அண்டர்லைன் பண்றேன். அவர் மாம்சத்தில் இருக்கும்போது பாடுகள் இருந்திருக்கிறது, நெருக்கம் இருந்திருக்கிறது, கஷ்டம் இருந்திருக்கிறது. ஆனாலும் அவரை குறித்துதான வேத வசனம் என்ன? அவர் மாம்சத்தில் இருந்த போதே நீதி உள்ளவராய் விளங்கினார். நீதி உள்ளவராய் விளங்கினபடினாலே இப்போது அவர் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசியுங்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே, நம் மாம்சத்தில் இருக்கும்போது எப்படி இருந்திருக்கிறோமா? முற்காலத்திலே மாம்ச இச்சைகளின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினின் பிள்ளைகளாய் இருந்தோம். கவனிச்சீங்களா? தேவனுக்கு ஸ்தோத்திரக்கு எதிராளிகளாய், தேவனுக்கு விருப்பம் இல்லாதவர்களாய் வேதம் என்ன சொல்லுகிறது? மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். மாம்சத்தில் இருக்கிற போது அவரோ நீதி உள்ளவராய் இருந்தார். பாடுகளில் இருக்கிற போது அவரோ நீதியிலே வாழ்ந்தார். ஆனால் இதே மாம்சத்திலே நாம் இருக்கிற போது தேவன் கோபப்படுகிற அளவுக்கு நாம் ஸ்தோத்திர மனம்போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். வேதம் அப்படியே அதை அறிவுறுத்துகிறது. ஆனால் நம்மை அப்படியே விட்டு விடாதபடி அதற்காகத்தானே அவர் உயிரோடு எழுந்தார். தான் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த போது தம்மையும் தேவனோடு அவருடைய வல்லமையை காணும்படி, அவரோடு உட்காரும்படி, அவருடைய மகத்துவங்களை ஸ்தோத்திரிக்கிற மாறாத வல்லமைகளையும் நமக்கு பகிர்ந்தளித்திருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசியுங்கள். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்கள் ஆகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். கவனிக்கணும். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரை எப்படி எழுப்பினாரா? தம்முடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையினாலே. இந்த பலத்த சத்துவத்தின் வல்லமை என்கிற போது, இந்த உலகம் உண்டாக்கும் போது, வானம் பூமியை உண்டாக்குற போது, மரங்கள் செடிகள் மற்ற மிருகங்களை உண்டாக்குற போது பயன்படுத்தின வல்லமை. அப்ப கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுப்புவதற்கு தேவன் அந்த மகத்தான சத்துவத்தை பயன்படுத்தி அவர் ஸ்தோத்திரிக்கிற வல்லமையாய் அவரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அல்லேலூயா. இப்போ இரண்டாவது காரியம் என்னன்னா, அந்த வல்லமைய, அந்த மகத்துவம் உள்ள சத்துவத்தை விசுவாசிக்கிறவர்களாகிய நீங்களும் நானும் காணணும், அறியணும். அதற்காக தம்முடைய மனக்கண்களை அவர் திறந்து கொடுக்கணும் என்று நினைக்கிறார். அல்லேலூயா. ஒரு குரு இருக்கிறார். ஒரு கால்பந்தாட்ட குழுவை ஸ்தோத்திரம் நடத்துகிற ஒரு ஸ்தோத்திரம் கோச்சர் இருக்கிறார் வைத்துக் கொள்ளுங்களேன். இப்பொழுது அவர் வைத்திருக்கிற தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய ஆலோசனையை, தன்னுடைய திட்டத்தை ஸ்தோத்திரம் எப்படியெல்லாம் எதிராளிகளை ஸ்தோத்திரம் விளையாடி ஜெயிக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் அதை வெற்றி அடைவதற்கான திட்டங்களை, காரியங்களை, சூட்சமங்களை பயன்படுத்த வேண்டுமோ அதை அத்தனையும் தன்னுடைய சகோதரர்களுக்கு, அதாவது விளையாட்டு வீரர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இப்போது அவர்கள் ஆட முடியவில்லை என்றால் அவர் வந்து விளையாட
அந்த வல்லமைய, அந்த சத்துவத்தை, அந்த யோசனைய தன்னுடைய சகோதரருக்குள்ளே, அந்த வீரருக்குள்ளே சொல்லிக் கொடுத்து எதிராளிகளை ஜெயிக்கும்படி கோச்சர் இருக்கிறார். வைத்துக் கொள்ளுங்களேன். இப்பொழுது அவர் வைத்திருக்கிற தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய ஆலோசனையை, தன்னுடைய திட்டத்தை, ஸ்தோத்திரம், எப்படியெல்லாம் எதிராளிகளை ஸ்தோத்திரம் விளையாடி ஜெயிக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் அதை வெற்றி அடைவதற்கான திட்டங்களை, காரியங்களை, சூட்சமங்களை பயன்படுத்த வேண்டுமோ, அதை அத்தனையும் தன்னுடைய சகோதரர்களுக்கு, அதாவது விளையாட்டு வீரர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இப்போது அவர்கள் ஆட முடியவில்லை என்றால் அவர் விளையாட முடியாது, குரு விளையாட முடியாது. ஆனால் குரு என்ன வைத்திருந்த திட்டத்தை, அந்த வல்லமைய, அந்த சத்துவத்தை, அந்த யோசனைய தன்னுடைய சகோதரருக்குள்ளே, அந்த வீரருக்குள்ளே சொல்லிக் கொடுத்து எதிராளிகளை ஜெயிக்கும்படி அவர்களை பயன்படுத்துகிறார். அதே போலத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி, தம்முடைய வல்லமையை ஸ்தோத்திரிக்கிறோம் அவர்களுக்குள்ளே அனுப்பி, அவர்களை ஸ்தோத்திரிக்க தேவன் பயன்படுத்தி தேவ திட்டத்தை நிறைவேற்ற அவர் நினைத்திருக்கிறார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6-7 வாசிங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்திலே வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வரியத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக என்ன சொல்றாரு? தன் சத்துவத்தை நம்மிடத்தில் வெளிப்படுத்த போறாராம், ஸ்தோத்திரம், பயன்படுத்த போறாராம். நான் என்ன சொல்றேன்னா, அந்த சத்துவத்தின் வல்லமையை நம் காலத்தில் பயன்படுத்தும்படி, நம்மை கொண்டு ஆண்டவர் செய்யும்படி அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணியிருக்கிறார். இரண்டாவது காரியம் 7ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்திருக்கிறார். அல்லேலூயா. வல்லமையை ஸ்தோத்திரிக்கிறோம் அவர்களுக்குள்ளே அனுப்பி, அவர்களை ஸ்தோத்திரிக்க தேவன் பயன்படுத்தி தேவ திட்டத்தை நிறைவேற்ற அவர் நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய உயிர்த்தெழுந்த அதே சமயத்திலேயே ஸ்தோத்திரிக்கிற தம்முடைய வல்லமையை அவர் உணர்ந்ததும் இன்றி தம்முடைய ஸ்தோத்திரிக்கிறோம் சகோதரர்களும், தன்னுடைய ஸ்தோத்திர விசுவாசிக்கிற மக்களுமாகிய அவர் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்து அவரோடு கூட நம்மையும் உயிர்ப்பித்து அவர் ஸ்தோத்திரிக்கிற உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். வேதம் என்ன சொல்கிறது? அவர் மரித்த போது ஸ்தோத்திரம் நம்ம எல்லாரும் மரித்தோம். அவர் உயிர்த்தெழுந்த போது நம்ம எல்லாரும் உயிர்த்தெழுந்திருக்கிறோம். ஆனால் உயிர்த்தெழுதலிலே அவரை விசுவாசிக்கிற மக்களாகிய அவர்கள் மாத்திரம் அவர் தேவனோடு உட்கார்ந்து அவர்கள் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரைஸ் தி லார்ட். ஸ்தோத்திரம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 21-22 வாசிங்க பாருங்க. அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராகிய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். என்ன நடந்திருக்கிறதுங்க? அவரை உன்னதங்களில், நீங்க 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கிற போது இயேசு கிறிஸ்து உன்னதங்களில் உட்கார்ந்து இருக்கிறார். 2ஆம் அதிகாரத்தை பார்க்கிற போது அவரோடு கூட நாம உட்கார்ந்து இருக்கிறோம். ஆதியாகம புத்தகத்தில் வாசிக்கிற போது வானம், பூமி, மிருகங்கள் யாவும் படைத்து ஆதாமை ஆண்டுக்குள் என்று ஆண்டவர் சொன்னார். எல்லாவற்றையும் ஆளக்கூடிய அதிகாரத்தை ஆதாம் பெற்றான். ஆனால் இந்த ஆதாம் நிமித்தமாக எல்லாவற்றையும் இழந்து விட்டு இருக்கிறோம். ஆனால் மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவின் வழியாக இழந்து போன சகல வல்லமைகளை, அதிகாரங்களை, ஆளுகை தன்மையை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தர் நமக்கு தந்து அதற்கு பதிலாக, அதற்கு நிகராக உன்னதங்களிலே நம்மை உட்கார வைத்து அவர் அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஒரு பேதுருவை குறித்து ஒரு சிறிய காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த பேதுரு தேவனை எதிர்த்து பேசினவர், தேவனே பார்த்து அப்பால போ சாத்தானே என்று சொன்னவர், தேவனை மறுதலித்தவர், மீனவர். இப்படி இருக்கிற பொழுது அவர் அடிக்கடி ஸ்தோத்திரிக்கிறோம் தேவனை விட்டு தூரம் ஓடுகிற சூழ்நிலை. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படும் போது கூட அவரை மறுதலித்து தூரம் ஓடி போனவர். இப்படி போடி போன பிறகு சிதறிக்கப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே தேவன் 40 நாள் தரிசனம் உயிர்த்தெழுந்து எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி பேதுருக்கும் கொடுத்தார். பேதுரு வருகிறார். திரும்ப உலகத்தில் நெருக்கடிகள், சூழ்நிலைகள் மாறுகிற போது திரும்ப ஓடுகிறார். ஆனால் சரித்திர வல்லுநர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், ஒரு முறை 2 முறை ஓடி வந்து ஊழியத்தை செய்து பெருமாள் தோதனைக்கு பின்னிட்டு போன பேதுருவை பார்த்து ஆண்டவர் இப்படி கேட்டார், பேதுருவே,
இன்னொரு முறை உனக்காக நான் மரிக்க வேண்டுமா என்று கேட்டார். பேதுரு அவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே என்னை மன்னியும், இனி ஒரு வாழ்வு உமக்காகத்தானே என்று தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். அந்த பேதுருவை தேவன் எப்படி பயன்படுத்தினார்? அர்ப்பணிக்கிற விசுவாசிக்கிற உங்களை தேவன் எப்படி பயன்படுத்துகிறார்? அவர்கள் தானே தம்முடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையை காணணும், பலத்த சத்துவத்தின் வல்லமையை அவர்கள் அறியணும். ஸ்தோத்திரம். அதற்காக அவர் மனக்கண்களையும் நான் திறக்கிறேன் என்று சொல்லிக் கொடுத்தார். பேதுருடைய வாழ்க்கையை பாருங்க. 2ஆம் அதிகாரம் 11-12 வசனத்தை வாசிங்கள். கிரேத்தரும் அரபியரும் ஆகிய நாம் நம்முடைய பாஷையிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்கிறார்கள். எல்லாரும் பிரமித்து சந்தேகப்பட்டு இது என்னமாய் முடியுமோ என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். பெந்தெகோஸ்தே என்ன ஒரு நாள் அது. அன்னைக்கு எல்லாரும் 120 தேசத்திலிருந்து ஒன்றாக கூடியிருக்கிறாங்க. ஆனால் 120 தேசத்திலே கூடியிருந்த போது தேவன் தம்முடைய வல்லமையை, தேவன் தம்முடைய மகத்துவத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். எல்லோரும் தோத்தரிக்கிறோம். அவர்கள் பாஷைகளிலே பேசுகிறார்கள், தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். அதற்கு குறிக்கப்பட்ட வார்த்தை தான் கிரேத்தார் அரபியாரும் சொல்றாங்க, நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். அடுத்தது எல்லோரும் பிரமித்து சந்தேகப்பட்டது என்னமா போய் முடியுமோ என்று ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட மகத்துவத்தையும் வல்லமையும் தேவன் வெளிப்படுத்துகிறார்? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் காண வேண்டும், நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் தேசத்திலே தேவனுக்காய் வரங்களையும் வல்லமைகளையும் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கின அவரை சிலுவையில் அறைந்த அவரை அவர் கட்டை அவிழ்த்து ஆண்டவர் தம்முடைய பலத்த சத்துவத்தினாலே அவரை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. இப்படி நின்று கொண்டு எந்த பேதுரு அற்பமாய் ஒதுக்கப்பட்ட பலவீனம் என்று சொல்லப்பட்ட இந்த பேதுரு நின்று பேசுகிறான். அவன் வார்த்தையை கர்த்தர் எப்படி கனப்படுத்துகிறார் பாருங்களேன். எதுக்காக தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார்? அவரே தேவன் என்று இஸ்ரவேல் யாவரும் அறிய வேண்டும். ஏன் அந்த மகத்துவமுள்ள சத்துவத்தை பயன்படுத்தினார்? அவரே தேவன் என்று ஸ்தோத்திரிக்க நீ நானும் அறிய வேண்டும். தேவன் அற்பமானவைகளை கொண்டு அற்புதங்களை செய்கிற தேவன் அவர். பேதுரு பேசினார். அவர் வார்த்தையை கர்த்தர் எப்படி கனப்படுத்தினார் பாருங்களேன். இப்படி தேவனுக்கு பயன்பட ஒருவன் நினைக்கும் பொழுது உன்னை தடுத்தால் நீ கட்டப்படுவாய், உன்னை தாழ்த்தினால் நீ உயர்த்தப்படுவாய், உன்னை உடைத்தால் நீ உருவாக்கப்படுவாய். தேவன் நம்மை கொண்டு பலத்த கிரியைகளை செய்வதற்காக திட்டம் பண்ணி அழைத்திருக்கிறார். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. வழியில ஸ்தோத்திரம் பிச்சை கேட்டு இருக்கிற ஒருவன் ஆலயத்தின் வாசலில் நின்று அவன் பிச்சை கேட்கிறான். யோவானையும் பேதுருவையும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? என்னிடத்துல பொன்னும் வெள்ளியும் இல்ல, ஸ்தோத்திரம், அதனால எங்களிடத்தில் உள்ளதை உமக்கு தருகிறோம் என்று சொல்லி ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்துல எழுந்து நடை என்று அவன் கையை பிடித்து தூக்கி விட்டார். இதை தேவனே தம் பிள்ளைகளுக்கு செய்கிறார். எந்த பேதுரு தேவனை விட்டு தூரம் ஓடினாரோ, அற்பமாய் இந்த உலகத்தில் எண்ணப்பட்டாரோ, அந்த பேதுரு இன்றைக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஆத்மாவை உன் வார்த்தையை கனப்படுத்தும்படி, உன் செய்கையை கனப்படுத்தும்படி தேவன் விரும்புகிறார். அவர் பலத்த சத்துவத்தின் வல்லமையை உங்க வாழ்க்கையிலே நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஸ்தோத்திரிக்க அறிய வேண்டும். தேவனை நீங்கள் அபியாசப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய நோக்கம் என்ன? அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் உங்களை கொண்டு செய்ய வேண்டும், உன்னை கொண்டு செய்ய வேண்டும் என்ற திட்டம். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் உங்களை கொண்டு செய்ய போகிறதை கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் கேளுங்கள். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிறோம் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்து விளங்கும்படி செய்வேன் என்றும் நாம் சொன்னபடியே நீயும் உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்தம் ஜனமாகவும் நீ இருப்பாய். கர்த்தருடைய திட்டம் இதுவே. உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய்,
உன்னை ஆசீர்வாதமாய், உன் ஜனங்களை விட உன்னை பெருத்தவனாய், ஓ தலை நிமிரப்பட்டவனாய், உயர்த்தப்பட்டவனாய், கனப்படுத்தப்பட்டவனாய் கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற உன்னை நினைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையிலே நீர் அவருடைய சத்துவத்தையும் நீ அறிய வேண்டும், நீ காண வேண்டும். உன்னை கொண்டு பலத்த செய்கைகளை, அற்புதங்களை, அடையாளங்களை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் பண்ணி இருக்கிறார். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படி தலை வணங்கி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுதல் நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். மாம்சத்திலே கர்த்தாவை கொலை உண்டு, ஆவியிலே உயிர்ப்பித்தீர் ஆண்டவரே. அந்த தேவன் பலத்த சத்துவத்தை ஆண்டவரே எங்களிடத்திலே காண்பிக்கும்படி, எங்களை உன்னதத்திலே உட்கார வைக்கும்படி உம்முடைய சத்துவத்தின் வல்லமையை ஓஸ்தோத்திரி எங்கள் வாழ்க்கையிலே செய்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை விசுவாசிக்கத்தக்கதான இருதயத்தை இவர்களுக்கு தாரும் ஆண்டவரே. உடைய வல்லமையை காணவும், இந்த வல்லமையை அறியவும், இந்த வல்லமையை கர்த்தாவே பார்க்கும்படி நீர் எங்களுக்கு கர்த்தாவே வைத்திருக்கிற அந்த மகத்துவமான ஆசீர்வாதங்களை ஆண்டவரே காணும்படி இவர மனக்கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. எங்களை கொண்டு நீ வைத்திருக்கிற அந்த மகா திட்டம் கர்த்தாவே, நீ சொன்னீர் கர்த்தாவே, உன்னை கர்த்தாவே புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். ஓ ஸ்தோத்திர, எல்லா ஜாதிகளை பார்க்கிறோம் மேன்மையாக வைப்பேன் என்ற இந்த வாக்கும் வல்லமையும் கர்த்தாவே அப்படியே நிறைவேறட்டும். உமது நாமத்திலே இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் என் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். God bless you.